தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஏற்றது பேரீச்சை. அது மட்டுமின்றி இரும்பு சத்து அதிகம் நிறைந்துள்ள பழம் பேரீச்சை ஆகும். தினம்தோறும் நாம் சாப்பிட்டு வந்தால் உடல் பலம் பெறும். அதனை விரைவிலேயே நம்மால் உணரவும் முடியும். இரும்பு சத்து அதிகரிக்கும். பேரீச்சையில் நிறைந்துள்ள அதிக அளவிலான இரும்பு சத்து இரத்த சோகையை சரி செய்கிறது. உடலுக்கு தேவையான எனர்ஜி மற்றும் ஆரோக்கியத்தை தருகிறது. இரத்த உற்பத்திக்கு வழிவகுக்கிறது. இரத்தம் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துகள் நிறைந்துள்ளதால் தினமும் 3 பேரீச்சையை கொண்டு வந்தால் ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துகள் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்ச்சத்து, மேங்கனீசு, வைட்டமின் B6, மெக்னீசியம் போன்றவை பெறலாம். பேரீச்சையில் இயற்கையாகவே இனிப்பு அதிகம். சுக்ரோஸ், ஃப்ரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் நிறைந்துள்ளன. மதிய நேரங்களில் ஏற்படும் மந்த நிலையை சீர் செய்து உடலுக்கு தேவையான உடனடி எனர்ஜியை தரும். மேலும் இதில் நிறைந்துள்ள மாவுச்சத்து உடல் ஆரோக்கியத்திற்கு உதவும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.